இந்த வீடியோவில் இன்ஸ்டன்ட் மெது வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வடை பண்ணுறதுக்கு நான் வெறும் அவல் அண்ட் வெள்ளை ரவை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் 1 கப் அவல் எடுத்திருக்கேன், அதாவது போஹா. இது வந்து மிக்சரில் நல்லா ஒரு ட்ரையாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம், ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே கப்பில் 1 கப் வெள்ளை ரவை, 1 கப் தயிர், இது 3 சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 10 to 15 மினிட்ஸ் இது நல்லா ரெஸ்ட் ஆகட்டும். இப்போ மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரா, கொஞ்சமாக க்ரஷ்ட் பெப்பர், வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது எல்லாமே நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் ஜிஞ்சர் மட்டும் நல்லா கிரேட் பண்ணி துருவி சேர்த்திட்டேன். அவ்வளோதான். இந்த வடைக்கு தேவையான அளவு சால்ட் அண்ட் கொஞ்சமாக பேக்கிங் சோடா, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம யூஸ்வலாக வடைக்கு எப்படி தட்டி எடுப்போமோ அதே மாதிரி போட்டு எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தான். ரொம்ப கிறிஸ்பியான வடை ரெடி. இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆயிரும். ஹார்ட்லி ஒரு 20-25 மினிட்ஸில் இது ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் ஒரு பெஸ்ட் ஸ்நாக்காக இருக்கும்.